everyone, welcome to Tamil Recipes channel. இன்னைக்கு வந்து கோதுமை மாவு யூஸ் பண்ணி ஒரு சிம்பிளான கேக் ரெசிபி தான் பண்ண போறோம். இதுக்கு வந்து 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துர்க்கேன். இத வந்து ஒரு மிக்ஸி ஜார்ல வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து வந்து ஒரு 3 ஏலக்காய் வந்து நான் இந்த மிக்ஸி ஜார்ல வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். இப்போ இது வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்துறணும். இப்போ நான் வந்து இத நல்லா அரைச்சிட்டேன். அடுத்து ஒரு பவுல்ல 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து அந்த அரைச்சு வச்சிருக்க அந்த பவுடரை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமேட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இது பேக்கிங் பவுடர் இல்லை, பேக்கிங் சோடா. நெக்ஸ்ட் வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறமேட்டு கடைசியாக 1 கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிங்கனாலே ஒரு 5 மினிட்ஸ்லேயே கட்டி இல்லாமல் இது வந்து வந்துடும். இப்போ வந்து ஃபுல்லாக நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இப்போது இந்த மாதிரி வந்து இது வந்துருச்சு. இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். இப்போ இதை வந்து நம்ம பேக் பண்ணணும். அதுக்கு வந்து நீங்கள் எந்த பாத்திரத்தில் வந்து கேக் செய்வீங்களோ அந்த பாத்திரம் எடுத்துக்கோங்க. வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு குட்டி பாத்திரம் வந்து எடுத்துக்கோங்க கேக் செய்கிறதுக்கு. இல்லாட்டி டம்ளர் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இதில் தான் செய்கிறேன். இப்போ இதில் வந்து ரீஃபைண்ட் ஆயிலை ஃபுல்லாக இந்த சிலிக்கான் ப்ரஷில் வச்சு ஃபுல்லாக தடவிக்கிறேன். இது ஃபுல்லாக தடவினதுக்கப்புறமா இதுக்கு மேலே கொஞ்சமாக வந்து கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி தூவி விட்டுக்கிறேன் கோதுமை மாவு. கோதுமை மாவு தூவி விட்டதுக்கப்புறமா நம்ம அந்த கேக்காக செஞ்சு வச்சுருக்கதை எடுத்து இதில் வந்து நான் ஃபுல்லாக ஊற்றிக்கிறேன். இதை ஃபுல்லாக ஊற்றுனதுக்கப்புறமா இதை வந்து இந்த மாதிரி தட்டி விட்டுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு எங்கேயும் கட்டி இருக்காது. அடுத்து வந்து நான் குக்கரை ஒரு 5 நிமிஷம் வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருந்தேன். அதில் வந்து கேஸ் கட்டோ விசிலோ எதுவுமே போடக்கூடாது. ஜஸ்ட்டு குக்கரை வந்து மூடி போட்டு ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கணும். அதுக்குள்ளே வந்து நான் தட்டை ஆட் பண்ணி வச்சுருக்கேன் ஆல்ரெடி. அதுக்கு மேலே வந்து இப்போது செஞ்சதை வந்து வச்சுட்டு நான் வந்து மூடிடுறேன். இது வந்து ஒரு 20 மினிட்ஸ் வந்து வேகணும். இப்போ வந்து 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த கேக்கில் ஏதாவது ஃபோக் வச்சு இந்த மாதிரி குத்தி பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டாமல் வரணும். அப்போ தான் நம்மளோட கேக் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை வச்சு நல்லா ஆற வச்சிடணும் வெளியே. நல்லா ஆறினதுக்கப்புறமா இந்த மாதிரி பிளேட்டில் வச்சுட்டு இந்த மாதிரி திருப்பி போட்டு தட்டுனீங்க அப்படின்னா ஈஸியாக வந்துடும். அவ்வளோதான், நம்மளோட கேக் வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இந்த கேக் வந்து ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.